வணக்கம் மக்களே. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களில் யார் வீட்லயாவது லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க, அது வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிக்குது அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சில டவுட் வந்து தயவு செஞ்சு யாராவது எனக்கு கிளியர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வந்து முட்டை போட்டு கிட்டத்தட்ட 25 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. பட் அது வந்து முட்டை போட்டுலேருந்து அடப்படுத்துடுது, முட்டை மேலேயே தான் அடப்படுக்குது. பட் இது வரைக்கும் குஞ்சு பொரிக்கவே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னென்னா, ஃபஸ்ட்டு 3 முட்டை தான் போட்டிருந்துச்சு. அந்த 3 முட்டையுமே அடப்படுத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அடுத்தடுத்து வரிசையாக முட்டை போட ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 3 முட்டை போட்டுச்சு. இப்போ டோட்டலாக 6 முட்டை இருக்குது. என்னன்னா 25 நாள் ஆச்சு, அந்த பழைய முட்டை வந்து குஞ்சு பொரிக்கவே இல்லை. ஸோ அப்போது நான் வந்து ஒரு பெட் ஷாப் கால் பண்ணி கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த பழைய முட்டையை வந்து லைட் அடித்து பாருங்கள், அதில் கரு இருந்துச்சு அப்படின்னா பொரிக்கும், அப்படி இல்லை கரு எதுவும் தெரியல அப்படின்னா அது வந்து பொரிக்காது, வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் வீட்டில் அந்த முட்டையெல்லாம் எடுத்து செக் பண்ணோம். செக் பண்ணும்போது அந்த பழைய முட்டையில் வந்து கரு லைட்டாக தெரிஞ்சு. ஸோ இந்த முட்டையில் வந்து கரு தெரியுதை நீங்களே பார்க்கலாம். இப்படி தெரிஞ்சால் குஞ்சு பொரிக்குமா பொரிக்காதான்னு உங்களில் யாருக்காவது தெரிஞ்சால் தயவு செஞ்சு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அங்கே அந்த நம்ம கிளி கூட்டிலே பார்த்தீங்கன்னா அந்த லவ் பேர்டு வந்து அங்கங்கே முட்டை போடுதுங்க. அண்ட் 1-2 முட்டையெல்லாம் உடஞ்சே போச்சு. அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்படி பண்ணுறதுனால அந்த முட்டை வேஸ்ட் ஆகுது. இது குஞ்சு பொரிக்குமா பொரிக்காதா அப்படின்னு ஒரே டென்ஷனாக இருக்குங்க. நாங்களும் லைட் அடித்து அதை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், சரி மொத்தமாக எல்லா முட்டையுமே ஒரே ஒரே இதுலேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையிலே மொத்தமாக எல்லா முட்டையும் வச்சிட்டோம். ஏன்னா இது வந்து அந்த கூட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா அங்கங்கே முட்டை போடுது. ஸோ வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு மொத்தமாக வச்சுருக்கோம். ஸோ இனி என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.